हेलो फ्रेंड्स वेलकम टू माय चैनल इनकी नम्बर पाकपो रिपीटेड सीरीज पति पाकल एनटीएससी मैटल इतमारी कोशिन्स कंडिपा केपांगा फर्स्ट कोशिन् पाकल रिपीटेड सीरीज एपी कंडुपिडिक्कलाम अप्पडिन पाकलाम इतमारी कोशिन्स कुडुत्तिरुंदांगना फर्स्ट इत कौंट पण्णिक्कोंगा वन इत डैश्यों सेर्त्तु कौंट पण्णिक्कोंगा वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नाइन टेन लेवन ट्वेल्व थर्टीन फोर्टीन फिफ्टीन टोटल पाती फिफ्टीन ओकेवा फिफ्टीन वो एपड़ा पड़ी पड़ला अब मारे वो पाती थ्री इंटू फाइव ईक्वल टू फिफ्टीन इलेना फाइव इंटू थ्री फिफ्टीन थ्री इंटू फाइव फाइव इंटू थ्री फिफ्टीन नम्बर थ्री थ्री प्रिकल अब फाइव फाइव प्रिकलानी इंबे एंतमी फैव प्रा थ्री प्रा पाको थ्री प्रिकल फैव प्रा आना एंतमी नम्बर प्रिचा करक्टा वो फैव प्रो थ्री प्रो मेरी प्रिचा नम्बर करक्टा वरण पाकन पाती एमसीबी एमसीबी इतनी वन टू थ्री फोर फाइव इं पाती लास्ट डिजिट पाको एमसीबी अब पातर अब इंपें वन टू थ्री फोर फाइव इतमी फैव प्रा उन्न पड़े इतमी एमसीबीए अंतमी करक्टा वो इं वू थ्री फोर फाइव ओके वन टू थ्री फोर फाइव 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 ना प्रक पड़ेना इं लेटर्स वो डैश वो पाकल इकम डेश अं स्टार्टिंग लेटर इनवा इं फ्रंट एन कंपा इत स्टार्टिंग लेटर इनवा एवा एटको नेक्स्ट पांग इं स्टार्टिंग लेटर एवा इंगे पारंगा इप्पो एमसीबी इंगेयुम एमसीबी इंगेयुम एमसीबी अप्पो इंदे इदिल पाथींगना एमसी इरुक्कुम एमसीबी ओकेवा इप्पो एल्लात्लियुम ए इरुक्कु इप्पो सेकंड लेटर दा नम्म कंडुपिडिक्कणुम सेकंड लेटर एन्नन्नु अप्पो ए क्कु अप्पुरम एन्न वरुम पाथींगना एल्लात्लियुम नम्म विडप्पट्ट इडत्तुल इंगे इंगे पोट्टु पारंगा ये पाता ले लेफ्ट पाती बी इत वो लेटर वो इं फर्स्ट नहीं चूस पा बी ए वो अंडिपा इत वरा अतं बी सी करेक्टा पाती बी इं सी चूस करेक्टा बीसी अड़ पाती नंब इं बी नंब एलना बी आलफबेट इं चूस पड़ो सेकंड इं करेक्टा बी वो अड़ा बी इम्बर बी आपशन करेक्टा अब एपरम बीडल बीटीना इंपरम बी पाती फर्स्ट वन बी अम सी अमी अम बी अवलोदा इंपार बीसी एबी एबी ओकेवा इतमी पारि ना ईसिया पात पड़ेल वा सेकंड सम पाकल फुला कौंट पड़को वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नाइन टेन लेवन ट्वेल्व थर्टीन फोर्टीन फिफ्टीन सिक्सटीन सेवनटीन एटीन मोत्तमा एटीन इरुक्कु एटीन एप्पडिलाम पण्णलाना टू इंटू नाइन एटीन दा इल्ला नाइन इंटू टू एटीन थ्री इंटू सिक्स पातिंगनालुम एटीन सिक्स इंटू थ्री एटीन इत नम्ब एंतमारी प्रिक्कलाम टू प्रिक्कलामा नईन प्रिक्कलामा इल्ला थ्री प्रिक्कलामा सिक्स प्रिक्कलामा एप्पडी पडिच्चा नम्मलुक्कु करेक्टा वरुम अप्पडिनु पार्त्तुक्कणुम नाम वंदु पार्त्ता वंदु गेस पण्णुंगा पाथींगनाले इंगे पारुंगा लास्ट पारुंगा इंगे वंदु सीसी बीबी नु इरुक्कु ओकेवा अप्पो नम्म वंदु सिक्स पिरिच्चु पार्क्कलाम वन टू थ्री फोर फाइव सिक्स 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 पिरिच्चींगना इदु वंदु करेक्टा वरुम वन टू थ्री फोर फाइव सिक्स वन टू थ्री फोर फाइव सिक्स ओकेवा अब पाती वन टू थ्री फोर फाइव सिक्स इनमें सिक्सा प्रिचिंगना इत करेक्टा वो इस्ट पातको बीबीसी ओकेवा अब इं लास्ट अंत डेश कंपा वो सी वो
இங்கே பாருங்கள் ஏக்கு அப்புறம் டேஷ் கொடுத்துருக்காங்க இங்கே ஏக்கு அப்புறம் என்ன இருக்குது ஏ தான் இருக்குது அப்போ ஃபஸ்ட்டில் இந்த டேஷில் ஏ தான் வரும் இப்போ ஏஏபி இருக்குது அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க பின்னு இருக்குது அப்போ இந்த டேஷில் கண்டிப்பாக பி வரும் இங்கே பாருங்கள் ஏக்கு அப்புறம் டேஷ் இருக்குது எல் இங்கே ஏக்கு அப்புறம் என்ன இருக்குது எல்லா லெட்டர்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஏக்கு அப்புறம் ஏவே தான் இருக்குது அப்போ இங்கே கண்டிப்பாக ஏ தான் இருக்கும் இப்போ எது சூட்டபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆன்சர் கரெக்டாக வரும்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஏ எழுதணும் அடுத்தது சி எழுதியிருக்கோம் அடுத்தது பி எழுதியிருக்கோம் அடுத்தது ஏ எழுதியிருக்கோம் ஏசிபிஏ அப்போ ஏசிபிஏன்றது தான் நம்மளோட கரெக்ட் ஆன்சர் வாங்க நெக்ஸ்ட் செம் பார்க்கலாம் தேர்ட் செம் ஒன் இதில் கவுண்ட் பண்ணிக்கோங்க 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 டோட்டலாக பார்த்தீங்கன்னா 12 இருக்குது 3 × 4 12 4 × 3 12 இப்போ நம்ம 4 4 பிரிக்கலாம் எப்படி பிரித்தா நம்ம சூட்டபிளாக இருக்குதுன்னு பாருங்கள் 1 2 3 இங்கே பார்த்தீங்கன்னா 3 இருக்குது இது 4 அப்படி 4 4 பிரித்தா கரெக்டாக வரும் 1 2 3 4 1 2 3 4 4 பிரிச்சுட்டோம் இப்போ பாருங்கள் இங்கே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சிசிபின்னு இருக்குது அப்போ இங்கே பி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே என்ன இருக்கணும் சி இங்கே சி இருக்குல்ல அதனால் அங்கே வரணும் அப்புறம் ஃபஸ்ட்டில் பாருங்கள் பி இங்கே இருக்குது அப்போ இந்த ஆல்ஃபபெட் இங்கே என்னன்னு தெரியல அது வந்து என்னென்னு பண்ணணும் பி பிசி அதுக்கப்புறமே டேஷ் கொடுத்துருக்காங்க அதுக்கு என்ன வரணும் இந்த சி வரும் இப்போ ஃபஸ்ட்டில் என்ன இருக்குது எல்லா இடத்துலையுமே ஃபஸ்ட்டில் பி தான் இருக்குது அப்போ பி இப்போது நம்ம என்னென்ன ஆன்சர் கண்டுபிடிச்சோம் சி ஒன்று பி சி பி சிபிசிபி அப்போ சியோட ஆப்ஷன் தான் கரெக்ட் ஃபோர்த் சம் பார்க்கலாம் இது கவுண்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 மொத்தம் டோட்டலாக பார்த்திங்கன்னா 20 வருது இது எப்படி எழுதலான்னா 4 × 5 20 இல்லை 5 × 4 20 இன்னொன்று 2 × 10 வரும் 10 × 2 வரும் நம்மளுக்கு எப்படி பாசிபிளாக இருக்குதுன்னு பார்த்து நம்ம பண்ணணும் இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இல்லை பாருங்கள் இங்கே பிசின்னு இருக்குது இங்கேயும் பார்த்தா பிசி ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிசி இருக்குது அப்போது இந்த பிசியோடு நம்ம கட் பண்ணி பார்த்தா 1 2 3 4 பண்ணால் கரெக்டாக வரும் அதனால் நான் 4 எடுத்துக்கிறேன் ஓகேவா 4 எடுத்து 4 4 நம்ம பண்ணலாம் 1 2 3 4 அதே மாதிரி 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 ஓகேவா இங்கே பார்த்தாலே இந்த சென்டரில் இருக்கிறது ஆன்சர் கரெக்டாக பாருங்கள் சிடிபிசின்னு இருக்குது அப்போ எல்லாத்துலேயுமே சிடிபிசி தான் வந்திருக்கும் சிடிபிசி சிடி இங்கே என்ன இருக்கணும் பிசி இங்கே பாருங்கள் சிடிபிசி சிடிபிசி எங்கேயும் வந்து சிடிபிசி இது ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள் அப்போது ஆன்சர் பார்த்திங்கன்னா டி பி சி டி டிபிசிடி அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் இதில் கரெக்ட் நெக்ஸ்ட் சம் பாருங்கள் இதை கவுண்ட் பண்ணலாம் ஃபஸ்ட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 மொத்தம் 12 இருக்குது 3 × 4 12 இல்லை 4 × 3 12 2 × 6 6 × 2 கூட 12 தான் நம்ம எப்படி பாசிபிளாக இருக்குதோ அந்த மாதிரி பிரிக்கணும் இப்போ இங்கே பாருங்கள் லாஸ்ட்டில் எண்டிங் பி இருக்குது ஓகேவா அப்போது 1 2 3 4 பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும் ஒன் இங்கேயும் பி எண்டிங் பார்த்துக்கோங்க அப்போது 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 ஓகேவா இப்போ ஃபஸ்ட் லெட்டர் பி இருக்குது அப்போ இங்கே கண்டிப்பாக என்ன இருக்கும் ஃபஸ்ட் லெட்டர் பியாக தான் இருக்கும் இங்கேயும் வந்து ஃபஸ்ட் லெட்டர் பி தான் இப்போ இங்கே இருக்கு ஏ இல்லை செகண்ட் லெட்டராக இருக்குது தேர்ட் லெட்டர் பார்த்திங்கன்னா இதுதான் ஏவாக இருக்குது அப்போ இங்கே தேர்ட் லெட்டர் ஏ இப்போ இங்கேயும் தேர்ட் லெட்டர் ஏ பார்த்தீங்கன்னா பிஏஏபி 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 எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு அப்போ இதில் எந்த ஆப்ஷன் கரெக்ட்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம என்ன எழுதணும் ஏ எழுதணும் அடுத்தது பி எழுதணும் அப்புறம் ஏ எழுதணும் அப்புறம் பி அப்புறம் ஏ ஏ எழுதணும் பி ஃபஸ்ட்டு எழுதியிருக்கோம் ஏ எழுதியிருக்கிறோம் அப்புறம் பி எழுதியிருக்கோம் அப்புறம் பி எழுதியிருக்கோம் ஏ எழுதியிருக்கோம் அப்போ ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்ட்